வாழ்க்கையில வெயிட் பண்ணணும் ஒண்ணுமே கிடைக்காது. எதுவும் எல்லாம் மடியில் வந்து உட்காருமா வராது. போடணும், போராடணும், வரணும், வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும், வர வைக்கணும். அந்த வெயிட்டிங்கிறது என்னன்னா வர வைக்கிறதுக்கான இருக்கும். அதுக்கு நீங்க உங்களை எக்யூப் பண்ணீங்க. அதுக்காக நீங்க சும்மா உட்காந்துட்டு வாசலே பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு வேலை பார்க்கணும். அதுதான் அதை சொல்றேன். எழுதோ இல்லையோ நீங்க அதுக்கான தயாராகிட்டே இருக்கணும். நாளைக்கு திடீர்னு ஒண்ணு வரும், அதை நீங்க பிடிக்க தெரியணும். நீங்க தயாராகலாம் உங்களுக்கு பிடிக்க தெரியாது. இது என்னன்னே தெரியாம போயிடும், கடந்து போயிடும்.